இந்த பனிக்காலத்துல உங்க குழந்தைங்க விடாத சளி இருமல்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்களா? அதுக்கு அருமையான தீர்வு இந்த சித்திரத்த பொடிதாங்க. இது என்ன பண்ணும்னா, நம்ம நுரையீரல்ல தங்கி இருக்கிற சளிய அப்படியே வெளியேத்திடும். விடாத இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாத்தையும் சரி பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம, சில பேருக்கு வயிறு உப்பசமா இருக்கும், சரியா பசிக்காது. அவங்களுக்கெல்லாம் இது செரிமானத்தை தூண்டி நல்லா பசி எடுக்க வைக்கும். முக்கியமா இதுல வீக்கத்தை குறைக்கிற குணம் இருக்கிறதால மூட்டு வலி, உடம்பு வீக்கம் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. ஆஸ்துமா, மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துன்னே சொல்லலாம். ஒரு கப் தண்ணியில அரை ஸ்பூன் சித்திரத்த பொடிய போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் அத வடிகட்டி அதுல கொஞ்சம் தேன் இல்லனா பனங்கற்கண்டு கலந்து குடிச்சா போதும். இவ்வளவு நன்மைகளை கொண்ட பொடி உங்களுக்கு வேணும்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயும் கிடைக்கும். உங்களுக்கு ஆன்லைன்ல வாங்கணும்னு தோணுச்சுன்னா siddhamedicals.comல ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட பையிங் லிங்க் கீழேயே இருக்கு. உடனே வாங்கி பயன்படுத்தி பாருங்க. நல்ல மாற்றம் தெரியும். நன்றிங்க.